போன ரீலில் ரீன்ஃபோர்ஸ்மெண்ட் எல்லாம் ப்ராப்பராக ரெடி பண்ணுறதை பற்றி பார்த்தோம். அப்புறம் என்னங்க, காங்கிரீட் போடுறது தான். காங்கிரீட் மிக்ஸில் நாங்கள் யூஸ் பண்ண 2 முக்கியமான கெமிக்கல். ஒன்று Corroshield CR, இது காங்கிரீட்டில் இருக்கிற ராட்ஸ் எல்லாமே ரஸ்ட் இல்லாமல் சேஃப்கார்ட் பண்ணும். இன்னொன்று வந்து காங்கிரீட் பவர், இது காங்கிரீட்டோட பாண்டிங் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும். இது ரெண்டையுமே நாங்கள் ஒரு சிமெண்ட்டுக்கு 200 ml விதத்தில் நாங்கள் காங்கிரீட் மிக்ஸ் பண்ண வச்சுருந்த வாட்டர் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி அதை காங்கிரீட் மிக்ஸில் நாங்கள் ஈவனாக மிக்ஸ் பண்ணியிருந்தோம். காங்கிரீட்டில் கிராக் ஃபார்மேஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு Crackstop fibre 12 mm வந்து நாங்கள் சேர்த்து அதை நாங்கள் ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். ஓல்டு காங்கிரீட் அண்ட் நியூ காங்கிரீட் ப்ராப்பர் பாண்டிங் இருக்கணுங்கிறதுக்காக காங்கிரீட் பாண்டுங்கிறத வந்து ப்ரெஷ் வச்சு நாங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணி அதை அப்புறம் தான் காங்கிரீட்டே போட்டோம். இது கெமிக்கல் யூஸ் பண்ணி தான் ஒரு ப்ராப்பரான சொல்யூஷனை ஆகாஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் அரைவ் பண்ணோம். ஃபைனலாக பிளாஸ்டிக் நாங்கள் என்ன கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணோங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க ஆகாஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.